மலைக்கும். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் கேட்கும்போது எனக்கு புரியல என்ன சொல்ல வராங்க. சரி வந்தாங்க, போட்டோஸ் எடுத்தாங்க, போயிட்டாங்க. பட் எஸ் when I saw the final output of it, உண்மையில ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கு. பிகாஸ் எங்க வீடு நார்மலா ஒரு ஷேட்ல தான் இருக்கு. ஆனா இத்தனை ஷேட் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோ எனக்கு இவ்வளவு ஈஸியா இருக்கும்போது நம்ம மக்களுக்கும் ரொம்ப ஈஸியா ஒரு கலர் ஷேடா இருக்கும், கலர் காம்பினேஷனா இருக்கும். நமக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு உங்களுக்கு பார்த்து படம் போட்டே காட்டிட்டாங்க பாத்தீங்களா. சோ நமக்கு ஈஸியா இருக்கும் இல்ல, நமக்கு மட்டும் இல்ல எல்லாரும் வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு ஆசை என்னன்னா வீடு பார்க்கும்போது அழகா பியூட்டிஃபுல்லா இருக்கணும். சோ அது பியூட்டிஃபுல்லா ஆக்குறதுக்கு மெயின் திங் நமக்கு வீடு கட்டினதுக்கு பெயிண்டிங். சோ அந்த பெயிண்டிங் அந்த கலர்ஸ் பர்ஃபெக்டா இருந்தா அந்த வீடு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். நம்ம வீட்டுக்கு போனோடனே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். சோ உங்களுக்கு கன்ஃபியூஷன் எல்லாமே ரொம்ப அழகா ஒரு பர்ஃபெக்ட் கைடு நமக்கு கொடுத்துருக்காங்க கலர் காம்பினேஷன். சோ உங்களுக்கு வேணும்னா கடைக்கு போயிட்டு ஏசியன் பெயிண்ட்ஸ்ல ஹையர் வீட்ல என்னென்ன காம்பினேஷன் இருக்கு நீங்க கேட்கலாம், அப்போ கொடுத்துருவாங்க. சரியா? தேங்க்யூ.